ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா. இன்று கார்த்திகை மாதம் 6ஆம் நாள் சனிக்கிழமை. சனிக்கிழமை என்றவுடன் நம் உள்ளங்களில் நிறைந்து நிற்பது மகாவிஷ்ணு திருப்பதி வெங்கடேச பெருமாள் தானே. திருப்பதியான் கண்பட்டால் தீராத துன்பமும் தீருமல்லவா. அப்படி அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேரனுக்கு அதிபதியாகிய மகாலட்சுமியை தன்னுள்ளே கொண்ட வெங்கடேஸ்வர பெருமாள் நமக்கு அத்தனை செல்வங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்க திருப்பதியிலே காத்து கொண்டிருக்கிறார். சனிக்கிழமை என்றாலே பெருமாளுக்கு உகந்த தினம்தான். சனிக்கிழமை என்று பெருமாளை வணங்கி வழிபட்டால் துன்பங்கள் தீரும், இன்பங்கள் பெருகும், செல்வம் நிலைத்து நிற்கும். நாம் இது எல்லோரும் அறிய வேண்டிய ஒன்று. சனிக்கிழமை என்று பெருமாளை வணங்குவோம், கூடவே ஆஞ்சநேயரை வணங்குவோம். ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா. ஓம் சிவாய நமः.